வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எம்எஸ்கே வில்லேஜ் ஏரியா டெக் சேனல். இப்போ நம்ம இந்த மிக்சிக்கு புது மோட்ரு மாட்ட போகிறோம். பழைய மோட்டரை கலத்தியாச்சு. புது மோட்ரு பார்த்திங்கன்னா 900 ரூபா மோட்ரு. இப்போ பார்த்திங்கன்னா மாட்டியாச்சு, நல்லா இருக்குது. இப்போ அந்த மோட்ரு புது மோட்ரு மாட்டின பிறகு இப்போ செக் பண்ணி காமிக்கும். சீரீஸில் போட்டு இப்போ செக் பண்ணணும். சீரீஸ் செக் பண்ணும்போது நல்லாயிருக்கு. இப்போ டேரெக்டாக லைனை கொடுத்து செக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. சவுண்டு எதுவும் இல்லை, ஓவர்லோடும் மாற்றியாச்சு. டேரெக்டாக போட்டு செக் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மோட்ரு புது மோட்ரு மாற்றியாச்சு. கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.